ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் செஃப். இது நம்ம வீட்டு சமையல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு கப் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ரெட் கலர் கப் கேக் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது இந்த கப் கேக் ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த கப் கேக் ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டில் 2 முட்டைகள் சேர்த்துடலாம். இப்போ ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி இந்த முட்டைகளை நல்லா பீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதில் நம்ம 1 கப் அளவுக்கு சுகர் சேர்க்கணும். நான் 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். திரும்பவும் நம்ம விஸ்க் யூஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த பவுடர் சுகர் ப்ளஸ் இந்த முட்டைகளை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நம்ம நல்லா பீட் பண்ணி கொடுக்கும்போது இது நல்ல ஒரு பேல் எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை பீட் பண்ணணும். நெக்ஸ்ட் இதில் 1/4 கப் அளவுக்கு மெல்டட் பட்டர் சேர்த்துடலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் சேர்க்கும்போது நம்ம கேக் ரொம்பவே சாஃப்டாக நமக்கு இருக்கும். இப்போது எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்துடலாம். 1/2 கப் அளவுக்கு மைதா ஃப்ளார் சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கூடவே 2 பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸையும் நல்லா சலிச்சு சேர்த்துடலாம். இப்போது இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ப்ளஸ் இந்த வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் ரெண்டத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம ரெட் கலரில் கப் கேக் பண்ண போகிறதுனால ரெட் கலர் சேர்த்துடலாம். ஃபியூ ட்ராப்ஸ் சேர்த்துக்கோங்க. திரும்பவும் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா நம்ம கேக் பேட்டர் ரெடி ஆகிடும். கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி மஃபின் ட்ரேயில் நம்ம கப் கேக்ஸ்க்கு தேவையான கப்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போது இதில் நம்ம கேக் பேட்டரை சேர்த்துடலாம். கேக் பேட்டரை ஃபுல்லாக நம்ம சேர்க்காம 1/4 வாசி இந்த கப்பில் நம்ம சேர்க்கணும். அப்போது தான் இந்த கேக் நல்லா பேக் ஆகி ஃப்ளஃபியாக வரும்போது இந்த கப்புக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்த பேட்டரில் டோட்டலாக 9 கப்ஸ் ஃபில் ஆகி இருக்குது. இப்போது இதை நம்ம பேக் பண்ணிடலாம். அவனில் 180 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ் ஆகும். இது பேக் ஆகிற டைமில் நம்ம இதுக்கு தேவையான சாக்லேட் க்ரீம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 50 கிராம் சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம பட்டரை நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். இது 1/2 கப் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம்ஸ் இருக்குது. இந்த பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ண அப்புறம் நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த சாக்லேட்டை இதில் சேர்த்துடலாம். சாக்லேட் சேர்த்த அப்புறம் திரும்பவும் இதை நம்ம பீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதில் நம்ம பவுடர் சுகர் சேர்க்கணும். 1/4 கப் அளவுக்கு பவுடர் சுகர் இதில் நம்ம ஆட் பண்ணணும். இந்த பவுடர் சுகரை நம்ம மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போது பவுடர் சுகர் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இந்த சாக்லேட் க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேக்குமே சூப்பராக வந்து பேக் ஆகி கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்லா வந்து ஃப்ளஃபியாக நம்ம கேக் வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த கேக் வந்து நல்லா கூலான அப்புறம் தான் நம்ம சாக்லேட் க்ரீமை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். சாக்லேட் க்ரீமை வந்து இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் ஒரு நாசில் வந்து வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து இதோட டாப்பில் வந்து நம்ம வந்து வச்சிடலாம். இப்போது இது மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து நம்ம தூவிடலாம். பாருங்கள், நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெட் கப் கேக் ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டாப்பில் வந்து நம்ம சாக்லேட் க்ரீம் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இந்த கேக் வந்து இன்னமுமே ரொம்பவே எம்மியாக இருக்கும். இந்த கேக் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸ்க்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெட் கப் கேக் ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனல் ஹோம் செஃப் வீட்டு சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.